மம்மி டைல்ஸில் பட்டா அவுட் நீ இந்த டைல்ஸில் படா போய் நிற்க பத்தியா அண்ணே இப்படி கொண்டு போயிடலாம் நீ ஒன்னு ரவுண்ட் பண்ணணும்டா அப்பதான் நீ செய்ய முடியும் ஆமா முன்னூறுண்டாமா அண்ணா உங்க ரவுண்ட் வந்து பத்தியா அண்ணா உங்க ரவுண்ட் வந்து ஜெயிக்க போறேன் ஏய் என்னோட டாக்டருக்கு வழி விடுங்கப்பா அது எனக்கு இல்லை உனக்கு மட்டும்தான் நான் ஜெயிச்சிட்டேன் எனக்கு ப்ரைஸ் கொடுங்க ஓகே எனக்கு தான் ஜெயிச்சிட்டேன் நான் தான் ஜெயிச்சிட்டேன்